வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம வந்து பைக் ரிவ்யூக்கு தான் போட வந்திருக்கோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 4வது பைக் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். ஸோ நேற்று வீடியோவில் வந்து நம்ம போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பைக், அதாவது ஜென்ஸுக்காக போட்டோம். இன்னைக்கு வந்து ஒரு உமன்ஸுக்காக, லேடிஸுக்காக ஒரு சூப்பர் பைக் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஸ்கூட்டி ஸ்டேக்மெண்ட்லேயே ஒரு சூப்பரான பைக் வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு வீடியோக்குள்ள. ஸோ இன்னைக்கு என்ன பைக் பார்க்குறோம்னா ஹீரோல இருந்து ப்ளஷர் தான் பார்க்குறோம். ஸோ இது வந்து கேர்ள்ஸுக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச பைக்கு, ரொம்பவே கம்ஃபர்டபுளான பைக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொன்றா நம்ம வந்து உள்ளே போவோம். பாருங்க, முதல்ல இதோட ஹெட்லைட்டை பார்ப்போம். ஸோ ஹெட்லைட்டை பாருங்க, இது வந்து ஹாலஜன் தான். ஸோ இது வந்து 2017 மாடல். இந்த மாடல் வந்து 2017 இருந்தாலும் பாருங்க, இந்த ஓனர் வந்து இந்த பைக்கோட ஓனர் வந்து ரொம்பவே சூப்பராக கண்டிஷனாக வச்சுருக்காங்க. ஸோ அதனாலே தான் இவ்வளோ சூப்பராக இருக்குது 2017 இருந்தாலும். ஸோ இப்போ 2022 ஆச்சு. ஸோ இது வந்து BS4 தான். BS4 தான் இது வந்து, BS6 கிடையாது. ஸோ BS4 வந்தாலும் சூப்பரான பைக். இது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹெட்லைட்டை பாருங்கள், ஹாலஜன் தான் நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. வெளிச்சத்தை வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. இதை வந்து லோக்கலில் தான் நம்ம வந்து டிரைவ் பண்ண முடியும். ரொம்ப லாங் டிரைவுக்கு போகலாம், பட் ஆனால் அந்தளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஓரளவுக்கு நார்மல். முழுக்க முழுக்க லேடிஸ்க்காக மட்டும்தான் அந்த பைக் வந்திருக்கு. ஸோ கேர்ள்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பைக்கு. இப்போ ஸ்கூட்டி செக்மெண்ட்லேயே இதுவும் ஒரு இடத்த பிடிச்சிருக்குன்றது, ஹீரோவில் ஒரு இடத்த பிடிச்சிருக்குன்றது ரொம்பவே சூப்பரான விஷயம். ப்ளஷர் வந்து ரொம்பவே சூப்பரான பைக்கு தான். இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள். அதாவது ஏன்னா லேடிஸுக்காகவே இது வடிவமைச்ச பைக்கு. வெயிட்லெஸ்ஸு, ரொம்பவே வந்து வெயிட்டாக இருக்காது. ஸோ ஒரு லாகிங் இருக்காது. ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஸ்மூத்தாக தான் இருக்கும். அடுத்து பாருங்கள், இதோட இண்டிகேட்டர்ஸ் பாருங்கள். இண்டிகேட்டர்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஹாலஜன் தான். ஸோ 2 சைடு இண்டிகேட்டருமே ஹாலஜன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக வந்து ஒரு ஏர் வெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மர்க்காடு பாருங்கள். அது கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு கலரை வந்து நிறையா கலர்ஸில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கங்க, செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீனில் இருக்குது. ஸோ இதே பிளாக்கு, எல்லோ, ஸோ ரெட்டு, நிறையா கலர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு. ஸோ அதே மாதிரி டயரை பாருங்கள், அப்போவே 2017 டியூப்லெஸ் டயர் தான் வந்திருக்கு. ஸோ அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க, டியூப்லெஸ் டயர் தான் வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ அதே மாதிரி பிரேக்கிங் ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரம் பிரேக் தான் இருக்குது, டிஸ்க் பிரேக் வரல. ஏன்னா இது வந்து ஸ்பீட் லிமிட் வந்து ரொம்பவே கம்மி. இது வந்து சூப்பர் பைக்கெலாம் கிடையாது. ஸோ நார்மலான பைக்குனாடி வந்து இது வந்து ட்ரம் பிரேக் தான் ஃப்ரண்ட்டில் வருது, அலாய் வீலோட வருது. ஸோ சஸ்பென்ஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து அதாவது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவு மீடியமாக இருக்குது. ஸோ தேவையான அளவுக்கு நம்மளுக்கு வந்து லாகிங் இல்லாமல் ஓரளவுக்கு தான் மீடியமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குன்ற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பாருங்கள், உள்ளே வந்து பார்த்து வந்து இதோட மீட்டருக்கு போகிறோம். ஸோ மீட்டர் வந்து ஒரே கிளாஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டிஜிட்டல் கிடையாது, அனலாக் மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ ஸ்பீடா மீட்டர் பார்த்தீங்கன்னா 100 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஃபியூயல் பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் அனலாக்ல தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அந்த வண்டிக்கு வந்து ரொம்பவே அட்ராக்டாக இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது, க்யூட்னஸாக வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டுக்கான பிரைட்னஸ் கம்மி பண்ணுறது, கூடுறது, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா சுவிச்சஸ், செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கான சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இதுவும் ட்ரிம் அண்ட் பிரைட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹாரன் இருக்குது. ஸோ ஹாரனோட வால்யூமை கேட்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹாரன் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு போதும் தான் இந்த பைக்கில். ஸோ அதே மாதிரி செல்ஃப் ஸ்டார்ட் வேறு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக எக்ஸ்ட்ரா 2 மிரர் வருது, அது வந்து வண்டியோட கலர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீட்டு நம்ம வந்து சீட்டு வந்து ரொம்பவே நல்லா குஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ மேலே வந்து கவர் போட்டிருக்காங்க. இது வந்து மேலே வந்து நம்மளை தான் இன்க்ளூடாக போடணும், ஏன்னா ஒரிஜினல் சீட்டை வந்து சேஃப்டி பண்ணணும். ஸோ அதுக்காக மேலே வந்து ஒரு கவர், ரெயின் கவர் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது குஷன். லேடிஸ் உட்காரதுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக, இந்த சீட் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. லேடிஸ் உட்காரதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்பவும் லாங்காக இருக்குது, 2 பேர் உட்காரலாம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2 பேர் வந்து போகிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான பைக்கு. பின்னாடி வந்து ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் பிடிச்சிட்டு சேஃப்டிக்காக வந்து போயிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கலரை பாருங்கள், ரொம்பவே இந்த கலர் வந்து ஒயிட் அண்ட் க்ரீன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர் வந்து, ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லாக்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு லாக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லாக்கரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுவோம்.
ஸோ பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம வந்து பாருங்கள் லாக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு லாக் வந்து ஸோ தேவையான திங்ஸை வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த லாக் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. லாக்கும் சூப்பராக இருக்குது. தேவையான திங்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி வந்து வந்தோம்னா அப்படியே பின்னாடி வந்தோம்னா ஹெட்லைட்டை லைட்டு பாருங்கள், டெய்ல் லைட்டை பாருங்கள். ஸோ டெய்ல் லைட்டு வந்து ஹாலஜன் தான் வந்திருக்கு. அதே மாதிரி 2 இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பிரைட்டாக இருக்குது, நல்லாவே இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கு கீழே வந்து ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிஃப்ளெக்டர் வந்து வந்திருக்கு வந்து வண்டியில். ரிஃப்ளெக்டர் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி கோ பேசஞ்சர் உட்காரதுக்காக ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே லாக் எடுத்து விட்டுக்கலாம், திருப்பி வந்து நம்ம எடுத்துக்கலாம். பேடு வந்து வச்சுருக்காங்க, நம்மளுக்கு கால் வச்சு எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்பவே இதாக இருக்குது. இது ரொம்ப டைட்டாக இருக்குது. ஸோ வண்டி வந்து 2017 அடி ரொம்பவே டைட் ஆயிடுச்சு. அது வந்து ஸோ புதுசுனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போல். அதே மாதிரி இங்கே உட்காந்து ஓட்டுறதுக்கும் ஒரு புட்ரெஸ்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புட்ரெஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ஸோ பின்னாடி உள்ளதுக்கு இருக்குது, இங்கேயும் இருக்குது. நம்ம ஃப்ரண்ட்லேயும் கால் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை கலட்டினோம்னா ஒரு சிலிண்டர் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஒரு கேஸ் சிலிண்டர் வந்து இதை கலட்டிட்டு தான் நம்ம வைக்க முடியும். இதை கலட்டினோம்னா ஒரு சிலிண்டர் தாராளமாக வச்சுக்கலாம். பெரிய பைக்கில் கூட சிலிண்டரை வச்சு நம்ம கொண்டு போகிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த மாதிரி பைக்கில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பராக வச்சு கொண்டு போயிடலாம், ஈஸியாக வந்து கொண்டு போயிடலாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கும். ஸோ முழுக்க லேடிஸ்க்கான ஒரு சூப்பரான பைக்கு தான் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கலர் வேரியண்ட்டு லேடிஸ்க்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ்லாம் வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு ஹீரோவில் ஒரு பைக்கு சஜஷன் பண்ணி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ப்ளஸர் தான் செலக்ட் பண்ணுங்கள். ப்ளஸர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு அடுத்த கம்பெனியை வந்து நம்ம கம்பேர் பண்ணல. டிவிஎஸ் ஸ்கூட்டியோட இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸ் அடுத்து பார்ப்போம். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே சீப். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே சீப்பு தான். ஸோ ஹீரோனாலே ரொம்பவே சீப்பாக இருக்குது. அதே மாதிரி இன்ஜின் வந்து ரொம்பவே சூப்பரான இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பீடு, இதோட ஸ்பீடுக்கு போவோம். ஸோ இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 வரைக்கும் தான் இதோட ஸ்பீடு போகுது. ஸோ 80 போகிறது வந்து போகலாம். 80ல் போயிட்டோம்னா என்ன ஆகுனா வண்டியோட கண்ட்ரோல் வந்து இழந்துருது. ஸோ 80க்கு மேலே போகும்போது வண்டியோட வந்து லேகிங் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ 60லேருந்து 70 இதுதான் 70 வரைக்கும் போகுது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து போயிட்டீங்கன்னா வண்டி வந்து டோட்டலாக கண்ட்ரோலை இழந்துரும். ஸோ ரொம்பவே வந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். 80லாம் போகலாம் பட் வந்து ரொம்பவே சவுண்டு வர ஆரம்பிச்சிருது. ஒரு லேடிஸுக்காக ஒரு கேர்ள்ஸுக்காக உருவாக்கின பைக்குனாடி ஸ்பீடையும் கம்மி பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஸோ சேஃப்டிக்காக வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த பைக்கு. ஸோ ஹீரோலேருந்து ஒரு பைக் செலக்ட் பண்ணணும்னா இப்போ வர்ற BS6, ஸோ எங்களுக்கு வந்து 4 தான் கிடச்சிச்சு. 6 கிடச்சிருந்தா நாங்கள் கண்டிப்பாக ரிவ்யூ போட்டிருப்போம். ஸோ 4 வந்து அட்டகாசமாக இருக்குது. மைலேஜ் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ்க்கு வருவோம். ஸோ மைலேஜை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 45லேருந்து 55 வரைக்கும் இது மைலேஜ் கொடுக்குது. ஸோ 45லேருந்து 55க்குள்ளே கொடுக்குது. ஸோ ஓட்டுறவங்களை பொறுத்து இருக்குது இதோட மைலேஜ் வந்து. ஸோ அதுவே நார்மல் மைலேஜ் தான், ஓகே தான், கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் ஆயில் சேஞ்சு இதெல்லாம் வந்து காஸ்ட்டு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ரொம்பவே குறைச்சலாக தான் இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு லேடிஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபேமிலியில் ஒரு லேடிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டு வரதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான பைக்கு. ஸோ லோக்கல் ஓட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பைக்கு அதான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். நம்ம கொடுக்குறது ஃபுல்லாகவே ஃபேமிலி பைக்காகவும் கொடுக்குறோம், சூப்பர் பைக்காகவும் நம்ம ரிவ்யூ போடுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு எல்லாமே டோட்டலாக சொல்லியாச்சு. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு நம்ம. ஸோ எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோலாம் நாங்கள் ரொம்பவே போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து போகிற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பர் பைக்கோடு நாங்கள் வந்து சந்திக்கிறோம்.